Hi friends, once again welcome to Sasi Classes. So next iniki namma enna paaka porona social and religious reforms movement. So 19th nootrandil erpatta samuga matrum samaya seerthirthangal. So idoda MCQ series paakalam namba. Seriya? Che ulla polam. Okay, indriya mudhal kelvi enna koduthirukanga na Raja Ram Mohan Roy pathi ketirukanga. So Raja Ram Mohan Roy advocated widow remarriage appdin solittu kuduthirukanga. He wanted polygamy to end. He objected introduction of English language and western science in schools, colleges, and he opened a temple appdin solli kuduthirukanga. So pinvarum sariyana kootrai vandu therndedukum appdin solittu ketirukanga. Seriya? So nama indha question appdi paakalam. So first thing vandu pathina Raja Ram Mohan Roy avaru vandu pathina vidhavigal marumanam seidukolla urime udaivargal enum karuthai mun veithar. Aama, so he advocated widow remarriage, namakku theriyum idu. So idu correct. Second vandu paakalam, he wanted polygamy. Kandipa vandu ivaru vandu paladara thirumanatha olikinu appdin solittu paadupattar. So idum correct. Next vandu pathina he objected appdin solittu kuduthirukanga. He objected introduction of English language illai ivaru vandu pathina favor panirpar. So aangila kalvi murai irukkano appdin solittu sollirpar. So in fact vandu pathina in the Vedanta College appdin solittu 1825 la ivaru or college establish pannuvar, Vedanta Kalluri appdin solittu. So idhiley vandu pathina western science da vandu pathina western science so English education me aangila mugarai kalviyum mele naattu and ariveliyume vandu pathina solli kudupanga. So adanal vandu indha third option wrong. Idhu mattum illama vandu pathina indha Alexander Duff appdin solittu orthar irpaar, Scottish missionary. So avaru vandu pathina Duff College establish pandradhukku ivaru help pannuvaar. Next vandu pathina Hindu Kalluri. So Kolkata la vandu Hindu Kalluriya vandu niruvuradhukku ivaru udhavi senjirpaar. Indha David Hare appdindra oru கிறிஸ்டியன் மிஷனரி இவரோட முயற்சியால வந்து பாத்தீங்கன்னா 1817 கல்கத்தால வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்து கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு கல்கத்தா. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹிந்து காலேஜ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. சோ இதுமே வந்து பாத்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணிருப்ப. சேம் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் எஜுகேஷன் தான் அதுவுமே. சரியா? சோ அதனால இந்த தேர்ட் ஆப்ஷன் ராங். சரியா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆன் 20th August 1828 ஹி ஓபன் எ டெம்பிள் இன் கல்கத்தா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. யா, சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்கத்தால ஒரு டெம்பிளை வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சிலை அந்த விக்கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே சிலைகள் உருவப்படங்கள் எதுவுமே அதுல இருக்காது. சோ ஜஸ்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா இவர் வந்து மோனோதிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓர் இறை கொள்கை உடையவர். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு எந்த ஒரு உருவ வழிபாடு இருக்கக்கூடாது, எந்த ஒரு சிலை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு பிக்சர் கூட இருக்காது அந்த இதுல. சோ அதனால இந்த ஆப்ஷனும் கரெக்ட் தான். இது ஸ்கூல் புக்ல இருக்கும் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே. சரியா? சோ அதனால 1, 2, 3 இஸ் கரெக்ட். சோ ஆப்ஷன் சி இஸ் கரெக்ட். சோ தேர்ட் மட்டும் ராங்க. சரி, அடுத்து போலாம். சாரி, ஆப்ஷன் டி. ஓகேங்களா? தேர்ட் மட்டும் ராங்க. சரியா? சோ ஆப்ஷன் டி ஃபைன். அடுத்து போலாம். சோ உங்க ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய அந்த டேட்டா இங்க இருக்கு. ராஜாராம் மோகன் ராய் வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் சப்போர்ட் பண்ணிருப்பாரு, இங்கிலீஷ் எஜுகேஷன். நெக்ஸ்ட் அந்த பிரம்ம சமாஜ் 1828 கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா? சோ அந்த திங். சோ 20 August 1828 கல்கத்தால ஒரு கோவில வந்து நிறுவினார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதன் வாசல்ல இதை எழுதியிருப்பார். சரியா? ஓகே. சோ அதனால ஆப்ஷன் டி இஸ் தி கரெக்ட். சரியா? சோ தேர்ட் ஒன் மட்டும் ராங், இவர் ஃபேவர் பண்ணிருப்பார். சரி, உள்ள போலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின். So after split in 1866 Devendranath organization thereafter came to be known as அப்படினு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலி வந்து பாத்தீனா இந்த பிரம்ம சமாஜ் வந்து பாத்தீனா நிறைய ஸ்ப்ளிட் ஆகும். சோ ஃபார் எக்ஸாம்பிள் 1828 பிரம்ம சமாஜ நம்ம ராஜாராம் மோகன் ராய் வந்துட்டு உருவாக்குறாரு. சரியா? பிரம்ம சமாஜ் இவர் வந்து பாத்தீங்கன்னா 1833 இறந்துருவார், டைடு. சோ ராஜாராம் மோகன் ராய் வந்து செத்துருவாரு. சோ இதற்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா யாரு தலைமையேற்று நடத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேர். சரியா? சோ ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், ரவீந்திரநாத் தாகூர் இருக்கார் இல்லையா, அவரோட ஃபாதர். சரியா? சோ தேவேந்திரநாத் தாகூர் இவர் ஒரு முக்கியமான ஒரு லீடர். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேஷப் சந்திரசென் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீடர். சோ இவரு ஜாயின் பண்ணதுல இருந்துதான் வந்து பாத்தீங்கன்னா கேஷப் சந்திரசென் பிரம்ம சமாஜோட புகழே வந்து இந்தியா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிடும். சரியா? முதல்ல கல்கத்தால மட்டும் இருந்தது, கேஷப் சந்திரசென் வந்ததுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா கல்கத்தா விட்டு மற்ற பிளேஸ்மே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். சரி, ஓகேங்க. சோ இதுல வந்து பாக்கலாம், 1866 வந்துட்டு ரெண்டு பார்ட்டா பிரிகிறது இந்த பிரம்ம சமாஜ். ரெண்டு பார்ட்டா 1866 பிரியுது. ஒன்னு தேவேந்திரநாத் தாகூர் தலைமையிலும், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கேஷப் சந்திரசென் அவரோட தலைமையிலுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டா பிரிகின்றது.
சரி ஓகேங்க. இந்த நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இந்த தேவேந்திரநாத் தாகூர்ஸ் ஆர்கனைசேஷன் தான் கேட்டிருக்காங்க, இது பேர் என்னன்னா ஆதி பிரம்மோ சமாஜ் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இவரோட தலைமையில வந்தது பேரு ஆதி பிரம்மோ சமாஜ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேசப் சந்திர சென் அவரோட தலைமையில பிரிஞ்சுக்கிட்டு வந்தது வந்து பாத்தீங்கன்னா பாரதிய பிரம்ம சமாஜ், பாரதிய பிரம்மோ சமாஜ் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது பிரம்ம சமாஜ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்திய பிரம்ம சமாஜ், பாரதிய பிரம்ம சமாஜ், அல்லது பிரம்ம சமாஜ் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது கேசப் சந்திர சென் தலைமையில, சரியா? சரி ஓகேங்க. இது 1866 வந்து ஸ்பிளிட் ஆனது. இது மட்டும் இல்லாம ஃபர்தரா வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஒரு ஸ்பிளிட் நடக்கும், அது யாரோட தலைமை 1878ல. சோ கேசப் சந்திர சென் இவர்கள இருந்து ஃபர்தரா ஒரு ஸ்பிளிட் ஆகுது. சோ அது வந்து பாத்தீங்கன்னா 1878ல. சோ இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இவரோட பொண்ணுக்கு வந்து சைல்டு மேரேஜ் பண்ணி வச்சிருவார் நம்ம கேசப் சந்திரசென். அதனால இதுல இருந்து நம்மளோட கொள்கைகள் சைல்டு மேரேஜ் பண்ணக்கூடாது, அந்த கொள்கைக்கு மீறிய தலைவர் வந்து செயல்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து கேசப் சந்திரசென் அவங்களோட பாரத பிரம்ம சமாஜ்ல இருந்து பிரிஞ்சு போன இயக்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண பிரம்ம சமாஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, சரியா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா 1878ல கொண்டு வந்தது, சரியா? சோ ஆதி பிரம்ம சமாஜ் 1866ல நம்ம தேவேந்திரநாத் தாகூர் அவங்க கொண்டு வந்திருப்பாங்க. பிரம்ம சமாஜ் உங்களுக்கு தெரியும் 1928. ஆரிய சமாஜ் வந்து நம்ம தயானந்த சரஸ்வதி, சரிங்களா? சோ தயானந்த சரஸ்வதி அவர்களுடையது 1875ல அவங்க கொண்டு வந்திருப்பாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும், இந்த சாதாரண பிரம்ம சமாஜ் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த மோகன் போஸ் சோ இவங்க எல்லாம் வந்துட்டு இதை தலைமையேற்று அதுக்கப்புறம் நடத்துவாங்க, சரியா? சோ அதனால இந்த க்வெஸ்சனுக்கு ஆன்சர் ஆதி பிரம்மோ சமாஜ், சரியா? சோ புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் இந்த ஸ்பிளிட், சரியா? அடுத்து போலாம். சோ இங்க கொடுத்திருக்காங்க புக்ல, சோ 1866ல ஸ்பிளிட் வந்திருக்கும். சோ பிரம்ம சமாஜ் கேசப் சந்திரசேன் வந்து தனியா போயிட்டு அவர் ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சிருப்பார். சோ அந்த ஆர்கனைசேஷன் நம்ம இங்க பார்த்தோம், பாரதிய பிரம்ம சமாஜ் அல்லது பிரம்ம சமாஜ் ஆஃப் இந்தியா அப்படின்னு, ஓகேங்க. சோ இவர் எடுத்து தேவேந்திரநாத் தாகூர் ஆதி பிரம்ம சமாஜ். நெக்ஸ்ட் ஃபர்தரா வந்து பாத்தீங்கன்னா அவரோட 14 இயர் ஓல்டு டாட்டர், சோ 14 வயது கொண்ட அவருடைய பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் பிரின்ஸ் கூச் பிஹார் அவருடைய அந்த பிரின்சஸ் வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் பண்ணி கொடுத்துருவாங்க. சோ அதனால ஃபர்தரா ஸ்பிளிட் ஆகி சாதாரண பிரம்ம சமாஜ் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருப்பாங்க, சரியா? சோ ஆனந்த மோகன் போஸ் சிவானந்த சாஸ்திரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாதாரண பிரம்ம சமாஜ அடுத்து தலைமையேற்று நடத்திட்டு இருப்பாங்க, சரிங்க? சோ இது புரிஞ்சிருக்கும். சோ அடுத்த கேள்வி போலாம். ஹூ வாஸ் தி ஃபவுண்டர் ஆஃப் டெக்கான் எஜுகேஷன் சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கேள்வி, சரியா? சோ இது நிறைய டைம் வந்து டிஎன்பிசில கேட்டிருக்காங்க, இது ஒரிஜினல் டிஎன்பிசி க்வெஸ்சன். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல எம்ஜி ராணே இருக்கிறாங்க, தேவேந்திரநாத் தாகூர், ஜோதிபா பூலே, கோபாலகிருஷ்ண கோகலே. சோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா எம்ஜி ராணே, சரியா? சோ சப்போஸ் வந்துட்டு ஆப்ஷன்ல இவங்க இல்லாம வேற ஒருத்தர் யாரு கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கோபால் கணேஷ் அகார்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார், ஜிஜி அகார்கர். சோ ஆக்சுவலி வந்துட்டு இந்த மூமெண்ட் இது தக்கான கல்வி கழகம் டெக்கான் எஜுகேஷன் சொசைட்டியை உருவாக்குனது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இது கோபால் கணேஷ் அகார்கர் இவர் தான். சோ இவரோட சேர்ந்து எம்ஜி ராணடே அதுக்கப்புறம் திலகர், சோ எல்லாருமே சேர்ந்துதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அமைப்பை உருவாக்குவாங்க. பட் எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்துட்டு இவருக்கு கொடுங்க, கோபால் கணேஷ் அகர்கர். சோ ப்ரீவியஸ் இயர் க்வெஸ்சன்ல எம்ஜி ராணடேவும் இருக்கு, கோபால் கணேஷ் அகர்கர் ரெண்டு ஆப்ஷனுமே இருக்கு. சோ அதுல ஆன்சர் கி டிஎன்பிசி என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கோபால் கணேஷ் அகர்கர். நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணாலும் இதுதான் வரும். சோ இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. சப்போஸ் இவர் ஆப்ஷன் இல்லைன்னா எம்ஜி ராணடே, இவரும் ஆப்ஷன் இல்லைன்னா திலகர் நீங்க போட்டுக்கலாம், சரியா? சோ டெக்கான் எஜுகேஷன் சொசைட்டி, சோ இது புரிஞ்சிருக்கும், சரியா? சோ எம்ஜி ராணடே, ஓகேங்க. சோ இவரை பத்தி உங்களுக்கு தெரியும், இந்தியன் சோசியல் கான்ஃபரன்ஸ் எல்லாம் வந்துட்டு ரன் பண்ணிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கான்ஃபரன்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா மெட்ராஸ்ல தான் நடந்திருக்கும் 1887. சோ எம்ஜி ராணடே அவர், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர் உங்களுக்கு தெரியும், சரியா? சோ இப்பதான் நம்ம பார்த்திருப்போம் ரவீந்திரநாத் தாகூர் அவங்க நைனா, சரிங்க? சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜோதிபா பூலே கொடுத்திருக்காங்க. இந்த ஜோதிராவ் பூலே பத்தி நம்ம பேசணும். சோ இவரை பத்தி தெரியும் உங்களுக்கு, சத்திய சோதர் சமாஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை வந்து உருவாக்கி இருப்பாரு. சோ ஃபர்ஸ்ட் நான் பிராமின்ஸ் மூவ்மெண்ட் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இவங்க தான், சரிங்களா? இவங்க ஒய்ஃப் ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, ஜோதிராவ் பூலே, ஜோதிராவ் பூலே அவங்க ஒய்ஃப் சாவித்ரி பூலே அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லேடி டீச்சர்னு கூட நம்ம சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பெண்களுக்கான முதல் பள்ளிக்கூடத்தை வந்துட்டு ஸ்கூல் அவங்க தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, சரிங்களா? 1848ல, சரி ஓகே. சோ இல்ல நீங்க புக்ல படிச்சிருப்பீங்க, சரிங்களா? சோ கோபால கிருஷ்ண கோகலே இருக்கிறார், இவர் ஒரு மிதவாதி, காந்திஜியோட பொலிட்டிக்கல் குருன்னு கூட நம்ம சொல்லலாம், சரியா? சோ இவரோட சொல்ல கேட்டுதான் வந்து பாத்தீங்கன்னா காந்திஜி நிறைய மூவ்மெண்ட்ஸ் வந்துட்டு இந்தியாவில
பண்ணுவாரு சரிங்களா. இன்ஃபேக்ட் வந்து காந்திஜி இந்தியாவுக்கு ரிட்டர்ன் வந்ததுக்கு காரணமே நம்ம கோபால் கிருஷ்ண கோகலே தான் சரியா. சோ காந்திஜி இந்தியாவுக்கு வந்த தினத்தை நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, பிரவசி பாரதிய திவாஸ் அப்படின்னு சொல்லிட்டான். சோ லாஸ்ட் டைம் அப்பப்போ இந்தியாவுக்கு வந்துட்டு போவாரு. சோ லாஸ்டா வந்துட்டு இந்தியாவுக்கு வந்து செட்டில் ஆனது சரிங்க. அடுத்த கேள்வி போலாம். சோ இதுக்கான ஆன்சர் எம் ஜி ரானடே. சோ இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, பூனா சர்வஜனிக் சபா அண்ட் டெக்கான் எஜுகேஷன் சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அமைப்புகளை ரானடே உருவாக்குனதா கொடுத்துருப்பாங்க. இதோ விடோ ரீமேரேஜ், விடோ மேரேஜ் அசோசியேஷன், விடோ மேரேஜ் அசோசியேஷன் அண்ட் பூனா சர்வஜனிக் சபா அண்ட் டெக்கான் எஜுகேஷன் சொசைட்டி. சோ இந்த அமைப்புகள் எல்லாத்தையும் ரானடே உருவாக்குனதா கொடுத்துருப்பாங்க சரியா. சோ சப்போஸ் ரானடே கொடுக்கலன்னா அகார்கர் போட்டுக்கோங்க சரியா. அடுத்து போலாம். சோ ஹூ இஸ் தி ஏர்லியஸ்ட் லீடர் ஆஃப் non-Brahmins movement in India. So, Brahmana எதிர்ப்பு இயக்கத்தின் தொடக்க கால தலைவர் என்று அறியப்படுவார். இப்பதான் நம்ம ஆன்சர் நம்ம பார்த்தோம். சோ ஜோதிராவ் பூலே சரியா. சோ ஜோதிபா பூலே தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் லீடர். சோ நான் பிராமின்ஸ், சப்போஸ் உங்களுக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னு வச்சுக்கோங்க, யூஸ்வலா என்ன பண்றீங்கன்னா ஆப்ஷன் எலிமினேஷன் டெக்னிக்கு நம்ம போனோம். சோ நாராயண குரு ஆகட்டும், அவர் வந்து பாத்தீங்கன்னா பிராமின்ஸ் அமைப்புகளுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கிறார், விவேகானந்தரும் சரி. சோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரிவைவலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சரிங்களா. சோ ரிஃபார்மிஸ்ட் ரிவைவலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயங்கள் இருக்கும். ரிஃபார்மிஸ்ட் இந்த அமைப்புகள் எல்லாமே சோ மதத்துல வந்து சீர்திருத்தங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறவங்க, நம்ம பிரம்ம சமாஜ், அலிகார் மூமெண்ட். சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த இருக்கக்கூடிய மதங்கள்ல இதெல்லாம் சரியில்லை, இதை மாற்றம் கொண்டு வரணும், ரிஃபார்ம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினவங்க. பட் விவேகானந்தர் ஆகட்டும், தியோசோபிக்கல் சொசைட்டி, தியோபந்த் மூமெண்ட், சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரிவைவலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்க இருக்கக்கூடிய விஷயங்களை மக்களுக்கு எடுத்து வைக்கிறாங்க சரியா, ஒரு புத்துயிர் கொண்டதுன்னு சொல்றாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சாங்க. சோ இந்த க்வெஸ்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜோதிராவ் பூலே இஸ் தி ஆன்சர் சரிங்க. ஐயங்காளி இவருமே வந்து பாத்தீங்கன்னா நான் பிராமின்ஸ்க்கு எகெயின்ஸ்டா தான் வந்துட்டு இந்த அமைப்பை கொண்டு வந்திருப்பாங்க. இவர் உருவாக்குன அமைப்பு வந்து புக்ல கொடுத்திருப்பாங்க, இந்த சாது ஜன பரிபாலன சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை உருவாக்கி இருப்பாங்க. சாது ஜன பரிபாலன சங்கம் சரியா. சோ 1907 கொண்டு வந்திருப்பாங்க சாது ஜன பரிபாலனா சங்கம் சரியா. சரி ஓகேங்க. சோ ஜோதிராவ் பூலே பத்தி நம்ம அப்பயே பார்த்தோம், 1873 சத்திய சோதர் சமாஜ் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருப்பாங்க. இன்ஃபேக்ட் வந்துட்டு ரிசர்வேஷன் டாபிக்ல எல்லாம் கேட்டா கூட ரிசர்வேஷன் ஃபர்ஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜோதிராவ் பூலே போட்டுக்கலாம் சரியா. சோ அவங்கதான். அப்புறம் ஹண்டர் கமிஷன் அதுல வந்து ட்ரேஸ் பேக் பண்ண முடியும். சோ இந்த விஷயங்கள்லாம் நீங்க பாத்துக்கலாம். ஜோதிராவ் பூலே 1873 ஒரு அமைப்பு கொண்டு வந்திருப்பாங்க, சத்திய சோதர் சமாஜ் அப்படின்னு சொல்லிட்டு, ட்ரூத் சீக்கர் சொசைட்டின்னு சொல்றாங்க இல்லையா, அது சத்திய சோதக் சமாஜ். சோ இந்த ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிராவ் பூலே இஸ் தி ஆன்சர், நான் பிராமின்ஸ் சரியா. ஓகேங்க, அடுத்த கேள்வி போலாம். சோ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஜோதிராவ் பூலே இவர் தான். சோ அவங்க ஒய்ஃப் சாவித்ரி பாய் பூலே அம்மா. இவங்க 1827 மகாராஷ்டிரால பிறந்திருப்பாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா மாலி காஸ்ட், சோ கார்டனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சம் வாட் ஸ்டோரிஸ் உங்க புக்ல நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, நீங்க அதை பாத்துக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா சத்திய சோதர் சமாஜ் 1870 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, ஆக்சுவலி 1873 சரியா. ஓகேங்க, நீங்க வந்துட்டு இந்த டேட்டா வந்து ஸ்பெக்ட்ரம் புக், அந்த ரெஃபரன்ஸ் புக்கோட டேட்டா, இது வந்து உங்க ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்கக்கூடிய அந்த டேட்டாஸ். சோ உங்களுக்கு ஆப்ஷன்ல எது கொடுத்துருக்காங்களோ அதுக்கேத்த மாதிரி நீங்க போட்டுக்கோங்க சரியா. சோ யூஸ்வலா ஹிஸ்டரிய பாக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா 10th புக்ல ஒரு டேட்டா இருக்கும், 12th புக்ல ஒரு டேட்டா இருக்கும், ரெண்டுமே கான்ட்ராடிக்ட் ஆகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும் சரியா. சோ அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் புக்கு பாருங்க. சோ ரெஃபரன்ஸ் புக்ல வந்துட்டு எது சப்போர்ட் பண்ணுது, 10th 12th எது ரெஃபரன்ஸ் புக்ல இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு ஆப்ஷன் போங்க. சப்போஸ் மாறி இருக்குன்னா 10th புக்கு நீங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம் சரியா. பட் எப்படி இருந்தாலும் நம்ம சேலஞ்ச் போட முடியும், சோ அதை நீங்க பாத்துக்கலாம். ஓகேங்க, நெக்ஸ்ட் வந்துட்டு க்வெஸ்சன் போலாம். சூஸ் தி இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்வெஸ்சன் கொடுத்துருக்காங்க. சோ ஐயங்காளி வாஸ் இன்ஸ்பயர்ட் பை ஸ்ரீ நாராயண குரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆமா, இவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ நாராயண குரு அவர் இன்ஸ்பயர் ஆயிதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சாது ஜன பரிபாலன சங்கத்தை வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார், இப்பதான் நம்ம பார்த்தோம். சோ இது சொல்லலாம் சரிங்களா, அசோசியேஷன் ஆஃப் ப்ரொடெக்ஷன் ஆஃப் புவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சரிங்களா. சாது ஜன பரிபாலன சங்கம் அப்படின்னா ஏழை மக்களுக்கான ப்ரொடெக்ஷனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அசோசியேஷன், ஒரு சங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா இது. சரி ஓகே, இந்த பாயிண்டும் கரெக்டா, செகண்ட் பாயிண்டும் கரெக்டா. தேர்ட் பாக்குறோம், ஹி ரேஸ்ட் ஃபண்ட்ஸ் டு எஜுகேட் தி லோயர் காஸ்ட் ஆஃப் படுகா பீப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி வந்துட்டு இவர் ரைஸ் பண்ணாரு,
சோ மக்கள் கிட்ட இருந்து வந்து பாத்தீங்கன்னா கல்விக்காக வந்துட்டு பணத்தை வந்துட்டு சேகரிச்சார். பட் படுகா பீப்புள் கிடையாது, அது வந்து பாத்தீங்கன்னா புலையா பீப்புள், புலையா பீப்புள், புலையா என்ற அந்த ஜாதி மக்கள், கீழ் தாழ்த்தப்பட்ட மக்கள். சோ அவங்களுக்காக வந்துட்டு கல்விக்காக கொண்டு வந்தார். சோ இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் கேட்டிருக்காங்க, சி ஆப்ஷன் இஸ் தி இன்கரெக்ட். சோ ஹி சேலஞ்ச் மெனி காஸ்ட் கன்வென்ஷன் சச் அஸ் கிளாத்திங் ஸ்டைல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆடை அணிவது உட்பட பல மரபு சார்ந்த பழக்கவழக்கங்களை அவர் எதிர்த்தார். ஆமா, இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தர்பன்ஸ் போடக்கூடாது, அப்புறமா ஆக்ஸ் அந்த இதுல குதிரை வண்டி, சோ அந்த வண்டியில எல்லாம் இந்த சேரிட்டுன்னு சொல்றாங்க இல்லையா, சோ ஆக்ஸ் சேரிட், சோ இந்த வண்டிகள்ல. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்ல டிஎன்பிசி ல ரீசெண்டா இப்போ ஒரு குரூப் ஒன்ல இந்த க்வெஸ்சன் கேட்டிருந்தாங்க. சோ அதுல ஆக்சுவலி டிஎன்பிசியோட ஆன்சர் கீ ராங்கா இருந்துச்சு. சோ அதுல வந்து இங்கே நம்ம ஸ்கூல் புக்லயே கொடுத்துருப்பாங்க இல்லையா, இங்க வந்து பாத்தீங்கன்னா தர்பன்ஸ் வந்துட்டு அப்பர் கிளாஸ் பீப்புள் மட்டும் தான் அணியணும், சோ அவங்கள மாதிரி வந்து உடை அணியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தப்பட்டிருந்தாங்க, அந்த மாதிரி இருந்தாங்க. சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எகெயின்ஸ்டா தர்பன் காட்டுவாரு. சோ பிராமின்ஸ் மாதிரியே கூட வந்துட்டு அந்த அப்பர் கிளாஸ் பீப்புள் போடக்கூடிய ட்ரெஸ் மாதிரியே வந்துட்டு இவரும் போடுவாரு, சரியா. சோ ஆக்ஸ் சேரியட், சோ இந்த எருது, ஆக்ஸ்னா எருது தானே, சோ இந்த எருது வண்டி எல்லாம் ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே வந்துட்டு பண்ணுவார் அவங்களுக்கு எகெயின்ஸ்டா, சரிங்களா. சோ இந்த ஆன்சர் கரெக்ட், ஓகேவா. சோ டிஎன்பிசி ல இது மாத்தி கொடுத்துருப்பாங்க, சரி ஓகேங்க. சோ அது ஆன்சர் கே அவங்களுக்கு ராங்க. நம்ம ஸ்கூல் புக்ல பார்த்தே நம்ம சேலஞ்ச் போடலாம். யூஸ்வலா அந்த மாதிரி க்வெஸ்சன்ஸ் வந்துச்சுன்னா ஆல்வேஸ் வந்துட்டு ஸ்கூல் புக் பாயிண்ட்ஸ் நீங்க பார்த்து வச்சுக்கோங்க, ஸ்கூல் புக் ரெஃபரன்ஸ் புக். சோ இந்த வெஸ்ட் இதுல கான்ட்ரடிக்ட் ஆகுற மாதிரி ஆன்சர் கே இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு டிஎன்பிசிக்கு இது பண்ணலாம், சரிங்களா. ஓகே, அடுத்து இருக்கோம் இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, அயன் காலேஜ் சேலஞ்ச் த மெனி காஸ்ட் கன்வென்ஷன் சச் அஸ் கிளாத்திங் ஸ்டைல. சோ இந்த ஆக்ஸ் சார்ட்ல ஓடி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. ஆக்ஸ் கார்ட். அடுத்து இன்னும் நிறைய விஷயங்கள், பப்ளிக் ரோட்ஸ் போக கூடாது அப்படின்னு சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணிருப்பாரு, சரிங்களா. சோ இந்த பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஸ்ரீ நாராயண குரு அயங்காளி. சோ இவரை இன்ஸ்பயர் ஆயிதான் வந்து பாத்தீங்கன்னா அயங்காளி சாது ஜன பரிபாலன சங்கம் அசோசியேஷன் ஃபார் தி ப்ரொடெக்ஷன் ஆஃப் தி புவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை உருவாக்கி இருப்பார், சரிங்களா. சோ புள்ளையா பீப்பிள், சோ ஆன்சர் ஆன்சர்ல இது ஒண்ணு மட்டும்தான் ராங், சரிங்க. சோ போதும். சோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த லெசன் வந்துட்டு நம்ம பார்க்கணும், சரிங்களா. சோ தேங்க்யூ, பை, நன்றி, வணக்கம்.